ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குறிப்புகள் அறிவோம். இன்னைக்கு என்ன குறிப்பு பார்க்க போறோம்னா, பொதுவான ஒரு குறிப்பு. நம்ம எல்லோரோட வீட்லேயும் பயன்படுத்தக்கூடிய வாஷிங் மிஷினை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷின் பயன்படுத்துறது மூலயமா நிறைய பேர் அவங்க வீட்டு கரண்ட் பில் அதிகமாகிறதா கருத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அது முற்றிலுமா தவறுன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் வாஷிங் மிஷின் பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டு கரண்ட் பில் எப்படி குறைக்கலாம், அதற்கான சில சின்ன சின்ன விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக நீங்கள் வாஷிங் மிஷினில் துணியை லோட் பண்ணுற விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. வாஷிங் மிஷினை என்றைக்குமே குறைவான ஒரு லோடிங்கோ இல்லை அதிகப்படியான லோடிங்கோ பண்ணாதீங்க. வாஷிங் மிஷின் அதற்குரிய ஒரு லிமிட் இருக்கும். அந்த லெவலில் லோட் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக லோட் பண்ணும் பட்சத்தில் என்ன ஆகும்னா, டிடர்ஜென்ட்டோ தண்ணியோ துணியோ உள்ளே சுத்தாமல் சரியாக துவைக்காமல் அதை 2வது முறை பயன்படுத்துகிற மாதிரி 2வது முறை துவைக்கிற மாதிரி வரும். அப்பயும் அந்த இடத்துல 2வது முறை நீங்கள் தண்ணி எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணி எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாக தான் செய்யும். அதனால் கரெக்டாக நீங்கள் லோட் பண்ணி கரெக்டாக துவைக்கும் போது 2வது தடவை துவைக்க வேண்டிய வாய்ப்பு அந்த இடத்துல வராது. அதே போல் கம்மியாக நீங்கள் துவைக்கிறீங்கன்ற பட்சத்தில் ஃபுல் லோட் ஆகாமல் கம்மியாக துவைக்கும் போது திரும்ப அகெயின் நீங்கள் செகண்ட் டைம் திரும்பவும் துவைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதுவே ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ நீங்கள் அந்த லோடிங் பண்ணும்போது கரெக்டான அளவு லோட் பண்ணுறீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லோட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாகிறத தவிர்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் லோட் பண்ணக்கூடிய துணியோட தன்மையை பொறுத்தும் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ரெகுலராக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய துணிகளை கம்மியான நேரத்தில் நீங்கள் ரன் பண்ணலாம். அதே போல் வெளியில் அவுட்டோரில் யூஸ் பண்ணக்கூடிய துணிகளை நீங்கள் காட்டன் க்ளோத்ஸை மொத்தமாக கலெக்ட் பண்ணி அதை எக்ஸ்ட்ரா டைம் வச்சு நீங்கள் காட்டன் சைக்கிளில் வச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் பயன்படுத்தலாம். சில பேர் கம்மியான நேரத்தில் கம்மியான லோடு வைக்கும் போது கரண்ட் பில்லு கம்மியாகும், அதிகமான நேரம் ஓடும்போது கரண்ட் பில்லு அதிகமாகுங்கிற ஒரு கருத்துலேயும் இருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லோடிங் பண்ணுறீங்கன்னா கம்மியான நேரம் ஓட்டினா அதில் கம்மியான லோட் பண்ணிங்கன்னாலும் அதில் கரெக்டான லோட் பண்ணாலும் அது ஓடுற டைமை பொறுத்து ஒரே மாதிரியான கரண்ட்டு தான் வரும். ஸோ அதனால் எப்போவுமே வாஷிங் மிஷின் அதற்கு தேவைக்கேற்ப ஒரு லோடை பண்ணுங்கள். அடுத்து கம்மியான அழுக்கு உள்ள துணிகளை போடும்போது கம்மியான நேரம் ஓட்டும்போது அந்த நாள் உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாக வரும். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் அதிக அழுக்கு உள்ள துணிகளை காட்டன் துணிகளை ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் துவைக்கும் போது எக்ஸ்ட்ரா டைம் ஓட்டி அழுக்கு போக நல்லா துணியை துவைக்கும் போது அந்த இடத்துல கூட கரண்ட் வந்தாலும் அது உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ஆனால் நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரியான சைக்கிள் எல்லா வகையான துணிக்கும் துவைக்கும் போது துணியோட அழுக்கோட போகக்கூடிய தன்மை எப்படி இருக்குங்கிறதும் கேள்விக்குறியாயிடும். அடுத்து கரண்ட்டும் எந்த அளவுக்கு பயன்படுது, அது நம்ம அந்த வாஷிங் மிஷினோட பயன்பாடு எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்கிறதும் நம்மளால் நிர்ணயிக்க முடியாது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. அடுத்ததாக நீங்கள் லோடிங் பண்ணும்போது அந்த மிஷினோட செட்டிங்கை கவனிக்க வேண்டியது 2வது முக்கியமான விஷயம். இப்போல்லாம் புதுசாக அட்வான்ஸ்டாக வரக்கூடிய மிஷின்களில் பார்த்தீங்கன்னா எக்கோ ஃப்ரெண்ட்லி மோடுன்னு வருது. அது உங்கள் மிஷின்லேயே கம்மியான தண்ணியும் கம்மியான கரண்ட்டும் எடுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு மோடாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சைக்கிள் அந்த மாதிரி ஒரு மோடை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லைனா ஆல்வேஸ் எப்போவுமே கோல்டு சைக்கிளை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ அது கோல்டு சைக்கிள் செலக்ட் பண்ணும்போது கோல்டு வாட்டரை யூஸ் பண்ணி மிஷின் ரன் பண்ணுறதுனால கரண்ட் பில் நார்மலாக தான் வரும். இதுவே நீங்கள் ஹாட் சைக்கிளை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அந்த வாட்டர் ஹீட் ஆகி அந்த மிஷினை துணிகளை துவைக்கும் போது எக்ஸ்ட்ரா கரண்ட் அந்த ஹீட்டிங்காக யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அங்கே கரண்ட் பில் அதிகமாக தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி மோடை செலக்ட் பண்ணுறதுலையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து அந்த துணியை பொறுத்து அதோட செட்டிங்கையும் நம்ம சில சமயம் தேர்ந்தெடுப்போம். அதுதான் கம்மியான அழுக்குள்ள துணிகளை குயிக் வாஷ் பண்ணுறது மூலயமா அன்னைக்கிடே கம்மியாக வரும். அடுத்து அதிக அழுக்குள்ள துணிகளை ஒரு நாள் போடும்போது அப்போ நம்ம அந்த தேவைக்கேற்ப நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் உங்களுக்கு கரண்ட் பில் எப்போவுமே அதிகமாகும்னு சொல்லாமல் பேலன்ஸ்டாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அடுத்ததாக நீங்கள் எப்போவுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிஷின் அட்வான்ஸ்டான டெக்னாலஜியில் உள்ள அப்டேட்டட் வெர்ஷன் மிஷினாக பயன்படுத்துங்க. அது கண்டிப்பாக 5 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட ஒரு கரண்ட் கம்மியாக கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு மிஷினாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்துங்க. உங்கள் மிஷின் 5 வருஷம் 6 வருஷம் பழசான ஒரு மிஷினாக இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக புது அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட அப்டேட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிஷினை ப்ராப்பராக க்ளீனாக நீங்கள்
மெயின்டைன் பண்ணி ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸோடு வச்சுருக்கும்போது அந்த இடத்துல கரண்ட் பில் எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் ஆகாது. இதுவே வந்துட்டு நீங்கள் சில நேரங்களில் வந்துட்டு சில பார்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிளாக் ஆகிருக்கு, இல்லை சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு அதிகமான கரண்ட் அந்த இடத்துல யூஸ் ஆக வேண்டியது இருக்கும். அதனால் கரண்ட் பில்லும் ஏறும். ஸோ ப்ராப்பராக க்ளீனாக ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸாக உள்ள ஒரு மிஷின் வந்து என்றைக்குமே கரண்ட் எக்ஸ்ட்ராவாக வந்து கன்சியூம் பண்ணாது. அண்ட் 6 இயர்ஸ்க்கு அப்புறமா கழித்து திரும்ப அப்டேட்டட் வெர்ஷன் மிஷினுக்கு மாறிக்கங்க. அதில் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட உங்களுக்கு கரண்ட் கம்மியாக கன்சியூம் பண்ணுற செட்டிங் எல்லாம் அதில் இருக்கும். ஸோ இது வந்து 3வது விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 4வது விஷயம், நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய டிட்டர்ஜென்ட். அது பவுடர் டிட்டர்ஜெண்ட்டாக இருக்கலாம், இல்லை லிக்விட் டிட்டர்ஜெண்ட்டாக இருக்கலாம். பவுடர் டிட்டர்ஜெண்ட்டாக இருந்தால் தண்ணியில் அது கரையிறதுக்கும் அது சுழண்டு நுரைய உருவாக்குறதுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எடுக்கும், எக்ஸ்ட்ரா சுத்த வேண்டியது இருக்கும். அதுவே லிக்விட் டிட்டர்ஜெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரமே கரைஞ்சிரும், சீக்கிரமே நுரை வந்து நல்லாவே சீக்கிரமே துவைக்கும். தண்ணி எடுக்கக்கூடியதும் சுத்தக்கூடிய தன்மையும் வந்து அந்த இடத்துல வந்துட்டு லிமிட்டடாக இருக்கும். அண்ட் துணியும் வந்து ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்துட்டு வாஷிங் மிஷின்ஸ்க்கு வந்து எஸ்பெஷலி ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷினுக்கு லிக்விட் டிட்டர்ஜென்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அதை வந்து நீங்கள் உங்கள் மிஷினை பொறுத்து நீங்கள் வந்து அதை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அதனால் எப்போவுமே அதை பயன்படுத்தக்கூடிய மிஷினை வந்து பொறுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அண்ட் மோரோவர் சில சமயம் வந்து பவுடர் டிட்டர்ஜென்ட்ஸ் வந்து சரியாக கரையாமல் அதெல்லாம் வந்து ஒரு டஸ்ட்டாக கலெக்ட் ஆகி ஒரு இடத்துல பிளாக் பண்ணும்போது அங்கே மிஷினும் டேமேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கரண்ட்டும் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதை பொறுத்தும் நீங்கள் வந்து டிசைட் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க டிட்டர்ஜெண்ட்டை. அடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற மிஷினில் ட்ரையர்ஸ் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த ட்ரையர் ஆப்ஷன் யூஸ் பண்ணும்போது எலக்ட்ரிசிட்டி பில் வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி வந்து ட்ரையர் ஆப்ஷன் வந்து கோல்டு கண்ட்ரீஸில் அதிகமாக இருக்கும். அங்கேயுமே ரொம்ப வின்டர் டைமில் தான் வந்து 1 or 2 months தான் யூஸ் பண்ணுன்றது ரொம்பவே நல்லது. மற்ற நேரங்களில் நீங்கள் வந்து துணிகளை நேச்சுரலாகவே அண்டர் சன்லைட்டை ட்ரை பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. அப்போ ட்ரையர் ஆப்ஷன் யூஸ் பண்ணாத பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் பில் வந்து கம்மியாகும். அண்ட் எப்போவுமே வந்துட்டு துணி துவைக்கும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை வந்து செக்ரிகேட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அழுக்குள்ள துணிகள் எல்லாம் ஒன்றா துவைச்சி கம்மியான நேரம் வச்சு குயிக் வாஷில் துவைக்கும் போது உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து அந்த நாளுக்கு மினிமலாக இருக்கும். அடுத்து ஹெவி டர்ட்டி உள்ள க்ளோத்ஸ், அதாவது அவுட்டோரில் யூஸ் பண்ண க்ளோத்ஸ் யூஸ் பண்ணும்போது அப்போ வந்து அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து எக்ஸ்ட்ரா நீங்கள் துவைக்கும் போது அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா கன்சியூம் ஆனாலும் உங்களுக்கு கரண்ட் பில் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரியான செட்டிங்கை டெய்லி வச்சு எல்லா டைப் ஆஃப் க்ளோத்ஸையும் ஒன்றா கிளப் பண்ணி போடுறது மூலயமா உங்களுக்கு துணியும் சரியாக துவைக்காது. அடுத்து அது கன்சியூம் பண்ணக்கூடிய வாட்டரோ கரண்ட்டோ வந்து அந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறது மூலயமா சில சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலயமா வந்துட்டு நம்ம கரண்ட் பில்லை வந்து எப்படி கம்மி பண்ணலாங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். அதனால் உங்கள் வாஷிங் மிஷினோட சிஸ்டம் செட்டிங்கை பொறுத்து அது 5 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்கா, அட்வான்ஸ்டு அப்டேட்டட் டெக்னாலஜியோட இருக்கா, அதில் எந்த மாதிரி செட்டிங் வச்சா எந்த மாதிரி கரண்ட் பில் வந்து நமக்கு வந்து கம்மியாக வரும், கரண்ட் எந்த இடத்துல கம்மியாக யூஸ் ஆகுங்கிறத வந்து நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் இனிமேல் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக வந்து வாஷிங் மிஷினால் கரண்ட் பில் அதிகமாகாமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், தேங்க்யூ.